மொபைல்ல வந்து கால் வந்து பேசுறப்ப நீங்க பேசுறது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கேட்கும். ஆனா அவங்க பேசுறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்காது. சுத்தமா கேட்காம வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து சவுண்ட் ரொம்ப லோவா வந்து கேட்குற மாதிரி வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நீங்க வந்து ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்து இந்த வீடியோல சொல்ற மெத்தடை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஒர்க் ஆகும். அப்படி வந்து ஒர்க் ஆகல அப்படின்னா இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா பாத்தீங்கன்னா வந்துருக்கு அதற்கான வேற சொல்யூஷன் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்றேன். இப்போ வீடியோ பார்க்கறதுக்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செட் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொபைலில் வந்து நீங்கள் கால் வந்து பேசுகிறப்ப நீங்கள் பேசுகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பராக வந்து கேட்கும். ஆனால் அவங்க பேசுகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்து கேட்காது, லோவாக வந்து கேட்கும், இல்லை சுத்தமாக கேட்காம கூட வந்து இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதை ஈஸியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு மொபைலில் இருக்கக்கூடிய செட்டிங்ஸ் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஒன்ஸ் நீங்கள் செட்டிங்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து ரீசெட் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து சர்ச் பண்ணிடுங்க. ஒன்ஸ் ரீசெட் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா ரீசெட் ஆல் செட்டிங்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஷோ ஆகும். அந்த ஒரு ஆப்ஷனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணிட்டு திருப்பி ரீசெட் ஆல் செட்டிங்ஸ்னு கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ரீசெட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ரீசெட் ஆப்ஷன் வந்து கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி ரீசெட் கேட்கும். ரீசெட் வந்து கொடுத்துருங்க. ஒன்ஸ் நீங்கள் ரீசெட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ரீசெட் வந்து ஆகும். ரீசெட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனை பார்த்தீங்கன்னா ஒன் டைம் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ரீஸ்டார்ட் வந்து பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரீஸ்டார்ட் நீங்கள் வந்து பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் வந்து ஒன் டைம் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு திருப்பியும் வந்து ஆன் ஆகும். ஸோ ஆன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கால்லாம் வந்து பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சவுண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கேட்கும். ஸோ மொபைலில் நீங்கள் கால் வந்து பேசுகிறப்ப அந்த கால் பேசுகிறப்ப அவங்களோட சவுண்ட் வந்து உங்களுக்கு கேட்கல, இல்லை லோவாக கேட்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட மொபைலில் செட்டிங்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ரீசெட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உங்களோட மொபைல் ஃபோனை வந்து கம்ப்ளீட்டாக ரீஸ்டார்ட் பண்ணுங்கள். ரீஸ்டார்ட் பண்ணிங்கன்னா சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டு திருப்பி ஆன் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கால் வந்து பேசி பாருங்கள். உங்களுக்கு கால் சவுண்ட் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கேட்கும். ஸோ இப்போது இந்த வீடியோ மூலியமாக மொபைலில் இருக்கக்கூடிய கால் சவுண்ட் ப்ராப்ளமை எப்படி வந்து சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக தெரிஞ்சுட்டுப்பீங்க. இதில் எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுறேன்.